வண்டியில புல்லட்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் மட்கார்டு இல்ல பேக் மட்கார்டு வந்து ரஸ்ட் ஆயிடும். ரஸ்ட் ஆனது வந்து சிம்பிளா, அதாவது எல்லாருமே மாத்திரம் சொல்லிடுவாங்க இந்த மட்கார்டை வந்து. நம்ம வந்து சிம்பிளா அதுக்கு பேட்ச் ஒர்க் போட்டு, அதாவது பெயிண்டிங் பண்ணா ஒரிஜினாலிட்டியா பக்கவா இருக்க மாதிரி பண்ணிடலாம். வந்து பாருங்க எப்படி ரஸ்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, இது ஃபுல்லாவே ரஸ்ட் ஆயிருக்கு. இது தெரியுதுங்களா, ரஸ்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிட்டு இது வரைக்கும் பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு மெட்டல் பேஸ்ட் பார்த்து பெயிண்ட் டெஸ்ட் பண்ணால் ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கும். இப்போ வெல்டிங் பண்ண போகிற பாருங்க. இதுமாரி நிறைய வண்டியில வந்து எல்லாருமே மட்கார்டு மாத்திடுறாங்க. இது பாருங்க, மட்கார்டு ஃபர்ஸ்ட் பார்த்துருப்பீங்க எவ்வளோ டேமேஜாக இருந்துன்ட்டு. இப்போ வந்து டேமேஜ் தெரியாத அளவுக்கு நம்ம பீஸ் போட்டு வெல்டிங் பண்ணியாச்சு. இது மேலே லைட்டாக பெயிண்ட் மட்டும் டச்சப் பண்ணால் போதும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். உங்கள் வண்டியும் அதுமாரி பண்ணணுன்னா கொண்டு வாங்க, பண்ணிடலாம்.